தனி நிதி ஒதுக்குது. அந்த நிதியை எப்படி விவசாயிகளுக்கு போய் சேரணுங்கிற அக்கறையை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்கிட்ட ஒரு கருத்தை கேட்குறீங்க. என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, சென்ற கூட்டத்தொடர்லையும் மயிலாடுதுறையில் வந்து பதிவு பண்ணேன். எங்களுக்கு மானியங்கிறாங்க. இந்த மானியத்தில் கொடுக்கிற எந்த பொருளும் தரமற்றது தான். எதுவுமே தரமான பொருள் அல்ல. தார்பாயிலிருந்து ரொட்டாவட்டரிலிருந்து அனைத்தும் தரமற்றதாக இருக்கிறது. ஐயா அவர்கள் எங்களுக்கு ஒவ்வொரு விவசாய விளைபொருள்களுக்கும் ஊக்கத்தொகையாக எங்க வங்கி கணக்கில் நேரடியாக இந்த மானியத்திற்கு பதில் வங்கி கணக்கிலேயே நேரடியாக எங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்தந்த மாவட்டத்திலையும் இருக்கிற மார்க்கெட்டிங் கமிட்டியில எங்க விவசாய விளைபொருளை ஆன்லைன்ல நாங்க விற்பனை பண்ணணும். ஆன்லைன்ல விற்பனை பண்ணும்போது நீங்க ஸ்கேல் ஆஃப் ஃபைனான்ஸ் கொடுக்குறீங்க. ஒரு பயிருக்கும் வருஷம் வந்து ஆண்டுக்கு ஆண்டு ஸ்கேல் ஆஃப் ஃபைனான்ஸ் நிர்ணயம் பண்றோம். ஒரு பயிருக்கும் அது உற்பத்தி செலவு போக அந்த கடனை கட்டிட்டு 3 மடங்கு எங்களுக்கு லாபம் பெற அளவுக்கு வங்கியில் நேரடியாக ஊக்கத்தொகையாக நம்ம தேசத்தில் முதல் மாநிலமாக நம்ம மாநிலம் ஊக்கத்தொகையாக விவசாய பேரில் வங்கி கணக்கில் செலுத்த முன்வர வேண்டும் என்று தாழ்மையுடன்